எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. என் தமிழ் அவ்வளோ நல்லா இருக்காது, பட் லோக்கல் தமிழில் பேசுகிறேன். இந்த ஈவெண்ட் வந்து பார்க் ஹயத்தில் ரெசிடென்சி பண்ணிட்டு இருக்கேன் 2 வாரத்துக்கு. நான் சின்ன வயசுலேருந்து என்னென்ன சாப்பிட்டு வளர்ந்தனோ, அப்புறம் ஆஸ்திரேலியா போயிட்டு என்னென்ன கற்றுக்கணுனோ, ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு புதுவிதமாக கொண்டு வர போகிறேன். அந்த அந்த வகையில் என்னோட ஸ்டோரியோட சின்ன வயசுல இருந்து என்னென்ன திருட்டுத்தனம் பண்ணியிருக்கேனோ சாப்பாட்டுக்கு, அதெல்லாம் அந்த ஸ்டோரியில அந்த பிளேட்ல வரும். ஸோ நீங்க சாப்பிடும்போது என்னோட ஸ்டோரி, அப்புறம் அந்த ஃபுட்டு, அப்புறம் ஆஸ்திரேலியாவோட இன்க்ரீடியன்ஸ், அது வந்து வெறும் ஆஸ்திரேலியாவில் கிடைக்கும். ஃபிங்கர் லைம், காக்கடூ பிளாம், டேவிட்சன் பிளாம், இந்த மாதிரி ஏகப்பட்ட வந்து புஷ் ஃபுட் வந்து அங்கே தான் கிடைக்கும், எங்கேயுமே கிடைக்காது. அதே எடுத்து வந்து நம்ம ஊர் மட்டன் சுக்கால வெத்தலி வறுவல், இதில் வந்து நான் சின்ன வயசில் என்னென்ன சாப்பிட்ருக்கனோ ரோட் சைடில், அதெல்லாம் வந்து ஒரு ஃபைன் டைனிங் ஸ்டைலில் எடுத்து வரேன். ஸோ இதுதான் இந்த பார்க் ஹயத் கொடுத்த ஒரு ஃபவுண்டேஷனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஐ எம் வெரி கிரேட்ஃபுல் ஃபார் தெம். அண்ட் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு புரிஞ்சுது நான் என்ன பண்ணுறேன்னு. அவங்களும் அதே மாதிரி தான் இங்கே பண்ணுறாங்க ஃப்ளைங் எலிஃபெண்ட்டில். ஸோ நான் இங்கே வந்து கரெக்டாக அந்த ஈவெண்ட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருந்தது, அதனால வந்தேன். ஸோ எனி கொஸ்டின்ஸ் நீங்கள் கேளுங்க, நான் அதுக்கு மேலே சொல்கிறேன். ஸோ இப்போ இது நல்ல கேள்வி. ஆஸ்திரேலியாவில் வந்து நான் போய் கற்றுக்கணும் போது 2 உலகத்துக்கு 2 நேஷன்ஸ்க்கு நடுவில் ட்ரேட் அக்ரிமெண்ட் ரீசெண்டாக நடந்தது. ஸோ நிறைய ப்ரொடியூஸ் வந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து இங்கே கம்மி விலையில இங்கே வரும். ஸோ வாய்ப்பு இருக்கு. ஸோ நிறைய ப்ராடியூஸ் வரும்போது, இப்போ நான் வந்து இந்த மாதிரி டிஷ்ஷஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நாலேஜா இருக்கும். அதுக்கப்புறமா இது மாதிரி ஒரு ஐட்டம் வரும்போது, இந்த மாதிரி ஐட்டம் இருக்கு, இந்த மாதிரி ஐட்டம் நான் சாப்பிட முடியும் கம்மி விலையில, நீங்க வந்து ஆஸ்திரேலியா போயிட்டு ஜாஸ்தி விலையில வாங்க தேவையில்லை, இங்கே வரும். அதுதான் நம்ம 2 நாட்டு பிஎம் வந்து சைன் பண்ணியிருக்காங்க ட்ரேட் அக்ரிமெண்ட். இன்னும் நல்லா போயிட்டு இருக்கோம். ஸோ அந்த ஹோப்ல தான் இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்ஸ் பண்ண முடியும், எஜுகேட் பண்ண முடியும். அதனால நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நீங்க இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எதுக்கு யூஸ் பண்ண முடியும் அது வந்து எஜுகேட் பண்ணும்போது நீங்களே யூஸ் பண்ணி என்ஜாய் பண்ணுவீங்க. ஸோ தட்ஸ் வாட் ஐ வாண்ட் டு பிரிங். இல்ல இப்போ இந்திய உணவு நீங்க எப்பயாவது ஆஸ்திரேலியால இம்ப்ளிமென்ட் பண்ணீங்களா? என்னதுங்க? இந்திய உணவு இந்தியால சாப்பாடுயா? அந்த சாப்பாடை ஆஸ்திரேலியால இம்ப்ளிமென்ட் பண்ணீங்க? நிறைய அது வெரி இம்பார்ட்டன்ட். எதுக்குன்னா நான் வந்து இந்த சென்னையில வந்து பிறந்து வளர்ந்தேன். பட் அங்கே போய் பார்க்கும்போது பட்டர் சிக்கன் தான் தெரியும் அவங்களுக்கு ஜாஸ்தி. உலகத்துல எங்க போனீங்கன்னா பட்டர் சிக்கன் தான் தெரியும். ஆனா நம்ம ஊரு மட்டன் சுக்கா அதை பத்தி எல்லாம் ஜாஸ்தி தெரியாது. வெரி காம்ப்ளெக்ஸ் ஃபிளேவர்ஸ். ஆனா அவங்களுக்கு வந்து தகுந்த மாதிரி ஒரு சாப்பாடு கொடுத்து ஐ இம்ப்ளிமெண்டட். அவங்களுக்கு வந்து எப்படா, ஸோ எவ்ரி டைம் வந்து நம்ம பழைய ஷெஃப் கேரியே இங்க வருவாரு, மதுரைக்கு போவாரு. எதுக்கான பன் பரோட்டா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ பிடிக்கும். அங்கே சாப்பிட்டு இங்கே வந்து உலகத்தில் எல்லா இடத்துக்கும் போயிட்டு மதுரைக்கு போயிட்டு அது சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நான் பண்ணும்போது என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு தெரியும் நம்ம சென்னை ஃபுட் எப்படி இருக்கும், தமிழ்நாடு ஃபுட் எப்படி இருக்கும், கேரளா ஃபுட் எப்படி இருக்கும். ஸோ நான் அது பண்ணியிருக்கேன். ப்ளஸ் நான் ஒரு புது விதமாக ஆஸ்திரேலியன் ப்ரொடியூசர் இந்தியன் ஃபுட் கூட பண்ணியிருக்கேன். நல்லா வந்தது. So it'll be great. Thank you. Hello, my name is Sasha Lenz. I'm the general manager for Hyatt Chennai. I've been with the hotel close to 4 years. And yeah, we're very happy to have Chef Loki back in the hotel. We had a very great partnership in December of 2021, and we're looking forward welcoming and working with him together again. Okay, so there's no comparison really, but I have lived in India now for close to 7 years, so I'm well adjusted to Indian food, and especially South Indian food as well. And so yeah, in Germany you would find it food rather bland. Over here, when Germans come over here, they find it very spicy, but I always loved spicy food. German is like chili foods in the Germans? No, not so much. Not so much. They're using chili here and there, but it's not really a common spice. How many years you were staying in India? I've been in India for close to 7 years. Yeah. You like that Indian foods? I love Indian foods. I loved Indian foods before I came to India. So I was living in different places around the world. London was my location before coming to India, and there you have a wide range of Indian restaurants. So
I had a lot of Indian friends who introduced me to Indian food. So I've always liked the cuisine and the food. Which food do you like in Chennai? I like actually, I'm very simple. I like the breakfast staples. So I like idli, I like dosa, but I also like, so the breakfast staples is what I eat most frequently. You don't take non-veg? No, I do. Do you know Akka Kadai in Chennai? I don't. I don't. Thank you. Help me out. It's a local food, and I think so. He's eaten many foods, but he doesn't know the name. But he also goes to the street foods and eats. He knows more than. அது வந்து இவர் வந்து எல்லா இடத்துல சாப்பிட்டுருக்காருப்பா. அந்த சாப்பாடு வந்து எந்த பேர் எல்லாம் ஞாபகம் வச்சுருக்காரு. அவருக்கு வந்து திருப்தியா லோக்கல்ல போய் சாப்பிடுறாரு. அவருக்கும் 5-star ஹோட்டல்ல சாப்பாடு சாப்பிட்டு வேணாப்பா லோக்கல் சாப்பாடு தான் வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஹீஸ் ஈட்டன் தட். பட் அவங்களுக்கு வந்து பேரெல்லாம் தெரியாது. ஸோ பேர் கேட்டாங்க தெரியாது. ஆனால் நல்லா சாப்பிட்டுருக்காரு, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. 7 வருஷம் சாப்பிட்டுருக்காரு, பக்கா லோக்கல் ஆயிட்டாரு.